Hey guys, welcome to my channel Taranis Gallery. இந்த வீடியோ நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் இது எங்கே வாங்கியிருந்தீங்க இந்த கீச்செயின், இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, குவான்டிட்டி எத்தனை இருக்குது, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இதை லென்த்தாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ இப்போ எடிட் பண்ணி போடுறேன். ஸோ இதில் வந்துட்டு என்னென்னா, நான் இது மீஷோவில் 262 அந்த ரேஞ்சில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட்டாக இருக்க ப்ரைஸ் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன். எனக்கு அதிகமாக ஸ்கொயரும் சர்க்கிளும் தேவைப்பட்டனால நான் அது ரெண்டும் நிறைய போட்டுக்கிட்டேன். ஒன்றில் வந்து 10 கவுண்ட்ஸ் வந்துச்சு, ஸ்கொயர் 10 சர்க்கிள் 10 அந்த மாதிரி வந்துச்சு. இந்த ரேட்டுக்கு வந்துட்டு இது நல்ல குவாலிட்டின்னு தான் சொல்லுவேன். MDF போர்டுனால இருக்குது. பட் இது சைஸ் வந்து கம்மி தான், ஆனால் திக்னஸ் வந்து இருந்தது. அதே மாதிரி இப்போ நம்ம அமேசான் இந்த இதில் செக் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே 1/2 இன்ச் அளவுக்கு திக்னஸ் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பட் அதை பொறுத்து நமக்கு ரேட்ஸ் மாறும். ஸோ இதில் கொடுத்துருந்த அந்த ரிங் வந்துட்டு தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. ஒரு சில கீ செயின்ஸில் இது ரெண்டையுமே சேர்த்து கொடுத்துருவாங்க. நம்ம ஜஸ்ட் அந்த MDF போர்டில் மட்டும் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜுவல்லரி மேக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த ப்ளையர்ஸ் யூஸ் பண்ணி அந்த ஹூக்ஸ் எல்லாத்தையுமே டைட் பண்ணுவோம். ஸோ அதே இதை நம்ம இங்கேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு போகலாம். இல்லை நான் ப்ரொஃபஷ்னலாக நான் கீ செயின் ஆர்ட் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த இது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதை விட உங்களுக்கு திக்னஸ் அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நான் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.